ஒரு வாரமாவே எங்க வீட்ல எல்லாருக்கும் பயங்கர கோல்டு. சரி கசாயம் வைக்கலாம் அப்படின்னு நானும் ஒரு வாரமாவே முயற்சி பண்றேன். ஒரு நாளைக்கு வெத்தலை கிடைக்காது. ஒரு நாளைக்கு கற்பூரவள்ளி லீஃப் கிடைக்காது. ஒரு நாளைக்கு துளசி கிடைக்காது. இன்னைக்கு வந்து எல்லாமே கையில கிடைச்சிச்சு. நேத்து வந்து சந்தையா, இங்க வியாழக்கிழமை வந்து சந்தை போடுவாங்க சாயங்காலம். சரின்னு சந்தைக்கு போயிட்டு அந்த பக்கத்துல எல்லாமே இன்னைக்கு நேத்து எடுத்துட்டு வந்துட்டேன். சரி நைட்டே போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காலையில போடலான்னு பார்த்தா காலையில கொஞ்சம் வேலை, சமையல் வேலை அது இதுன்னு பார்க்க முடிக்கும் போது கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு பசி வந்துருச்சு. சரி அந்த டயத்துல கசாயம் குடிக்க முடியாது அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு ஒரு மதிய சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி எம்டி ஸ்டமக் தானே இருக்கும், அப்ப குடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்ப விட்டாச்சு. அதுக்கப்புறமா இப்ப சரி ரெடி பண்ணி குடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 மணியை போல ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு 2 வெத்தலை எடுத்துக்கலாம். அதுல உள்ள காம்பை மட்டும் கட் பண்ணிட்டு மிச்சம் எல்லாத்தையும் தலையெல்லாம் குட்டி குட்டியா கட் பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி 3 கற்பூரவள்ளி இலை, ஒரு 10 டு 15 துளசி இலை, எல்லாத்தையும் குட்டி குட்டியா கட் பண்ணி 2 டம்ளர் ஃபுல் டம்ளர் 2 டம்ளர் தண்ணி வச்சு அதை நல்லா காய்ச்சிக்கணும். இப்போ வந்து அஞ்சலி பெட்டியில் எடுத்துக்குவோம் தேவையானதெல்லாம். அஞ்சலி பெட்டியில் வந்து நமக்கு தேவையான பொருள் 3 பொருள் இருக்கு. ஒன்று மிளகு, இன்னொன்று ஜீரகம், இன்னொன்று மஞ்சள் தூள். நான் வந்து மஞ்சள் தூள் எப்பவுமே இந்த அஞ்சலி பெட்டியில் வைக்க மாட்டேன். தனியாக ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறதுனால அதில் வச்சுக்கிறது. அந்த பாக்ஸ்ல இருந்து எடுத்துக்குவோம். எடுத்து நல்லா நச்சு போட்டுக்குவோம். என்கிட்ட சின்ன உரல் இல்லை நக்கிறது மாதிரி. ஸோ அதனால தேங்காயை வச்சு தட்டில் வச்சு தேங்காய் நல்லா கழுவிட்டு தான் எல்லாத்தையும் கழுவியாச்சு. எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் முதல்ல நல்லா கழுவிடணும், அதுதான் மெயின். இங்கே வந்து எல்லாம் பொல்யூஷன் ஏரியாவா, பட் எதையுமே வந்து நம்ம அப்படியே சாப்பிட முடியாது. எந்த பொருள் எடுத்தாலும் முதல்ல அதை கழுவிடணும். இது அஞ்சரைப்பட்டியில் இருக்கிறதுனால மிளகையும் சீரகத்தையும் கழுவ தேவையில்லை. மற்றபடி எல்லா பொருளையும் எல்லாமே நல்லா நீட்டாக கழுவிட்டு போட்டு நல்லா அடுப்பில் வற்ற வச்சு வைக்கிறேன். கேஸ் வருது, வெளியில் வருது, ஆனால் அடுப்பு பற்றவே மாட்டேங்குது, பிடிக்கவே இல்லை. சரி திரும்ப திரும்ப என்ன பண்ணாலும் விடக்கூடாது, இது கண்டிப்பா இன்னைக்கு இந்த டாஸ்கை முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியமா எடுத்துக்கிட்டு ஒரு வழியா பத்த வச்சு இன்னைக்கு வந்து இந்த கஷாயம் குடிக்கிற வேலையை இன்னைக்கு முடிக்கணும். சரி நாளைக்கு வந்து ஆவி பிடிக்கிற ப்ரொசீஜரை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வத்துற அளவுக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி வந்து 1.5 டம்ளர் 1.25 டம்ளர் அளவுக்கு வத்துற அளவுக்கு நல்லா 10 டு 20 நிமிஷம், 15 டு 20, 10 டு 20 அந்த மாதிரி அவ்வளோ ஊனில் வச்சுக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்து வடிகட்டி நான் வந்து நார்மலாகவே குடிச்சிடலாம் அப்படின்னு நான் நினச்சேன். பட் ஆனால் நார்மலாக குடிக்க முடியாது. பட் பயப்பில்லை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளா, சரி அதனால கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். சரி வேண்டாம், பிள்ளை துப்பிருச்சுன்னா ஒருவேளை ஏற்கனவே அதுக்கு கொஞ்சம் உடம்பு ரொம்ப முடியாமல் இருக்கு அப்படின்ட்டு கொஞ்சமாக அதுக்கு மட்டும் பயப்பிள்ளைக்கு மட்டும் கொஞ்சம் வந்து வெல்லத்தை ஆட் பண்ணி என்னாலையுமே அதை அப்படியே குடிக்க முடியல. பயப்பிள்ளைக்கு கோட்டை மாதிரியே கொஞ்சமாக லைட்டாக ஒரு சின்ன பீஸ் வெல்லம் எடுத்து போட்டு நல்லா கலக்கி கொடுத்தா நல்லா குடிச்சிட்டாரு. இப்போதான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு.